வெல்கம் பேக் டு மை யூடியூப் சேனல். நான் உங்கள் லிங்கேஷ். என்னடா பார்க்குறேன், என்னையா பார்க்குறேன்? ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எங்கே ரைடு போகிறோம் அப்படின்னா, எங்கே ப்ரோ போகிறோம்? ஊட்டி. எங்கே போகிறோம் ப்ரோ? ஊட்டி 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 போகிறோம். ஸோ இப்போ எங்கே பார்த்தீங்கன்னா ஊட்டி கிளம்பிட்டு இருக்கோம். இப்போ யார் யார் வராங்கன்னா, 2 வீக்கெண்ட் வேண்டர் அப்படிங்கிற ஒரு டீம் வந்து வராங்க. அவங்களோட போகலாம் அப்படின்ட்டு ரெடியாகி வந்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போது ZX 10R நம்ம ஃப்ரெண்டு 2 பேருமே, அனிருத்தும் சஞ்சய் வராங்க. ஸோ அப்படியே மேலே கோத்தகிரி மட்டும் அவங்க கூட போயிட்டு அப்படியே திரும்பி வீக்கெண்ட் வேண்டர் கூட சேர்ந்து மசனூடி கிளம்பலாம் அப்படின்னு ஒரு பிளான். ஸோ வாங்க ரைடில் பார்ப்போம். ஸ்டே டியூன். ஸோ காய்ஸ் பார்த்தீங்கன்னா ரைடு கிளம்பியாச்சு. இப்போ எங்கே போகிறோம் அப்படி பார்த்தீங்கன்னா மேலே உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், கோத்தகிரி தான். ஒரு ஜாலியாக ஒரு ஃபன் ட்ரிப். இன்னும் என்ன ஒரு மேட்ருனா, வீக்கெண்ட் வேண்டர் அப்படிங்கிறவரு ஸோ பார்த்தீங்கன்னா வீக்கெண்ட் வேண்டர் அப்படிங்கிற ஒரு டீமும் வராங்க. அவங்க கூட தான் நம்ம ரைடு போக வேண்டியதாக இருந்தது. ஸோ இப்போ அவங்க கூட தான், ஏன்னா அவங்க வந்து பின்னாடி சாப்பிட்ருக்காங்க. ஸோ பார்த்தீங்கன்னா அவங்க வந்து சாப்பிட்ருக்காங்க. சரி சாப்பிட்டு வந்துட்டோம் அப்படின்ட்டு நம்ம அனிருத்தும் வந்து அனிருத்தும் அப்புறம் சஞ்சய் வந்திருக்காரு. ஸோ அவங்களோட அப்படியே அவங்க வந்து கோத்தகிரி வரைக்கும் வருவாங்க. ஸோ அப்படியே அவங்களோட ஜாயின் பண்ணி கோத்தகிரி வரைக்கும் போயிட்டு அப்படியே ஜாயின் பண்ணி கோத்தகிரிக்கு போயிட்டு அங்கே சாப்பிட்டு இவங்க ரிட்டர்ன் வந்துடுவாங்க. ஸோ நம்ம அவங்க கூட வீக்கெண்ட் வேண்டர் கூட சேர்ந்து இது கல்லட்டி ரூட்டு போக போகிறோம். அங்கே என்னென்னா மசனகுடி ரூட் போக போகிறோம். ஸோ அங்கே போயிட்டு என்ன பிளான்னு தெரில. ஃபஸ்ட்டு அங்கே தான் பிளானு. ஸோ பார்த்தீங்கன்னா அங்கே போயிட்டு தான் என்ன பிளான்னு தெரியும். ஸோ அங்கே போயிட்டு பார்ப்போம். சரி இந்த ரைடு வாங்க கன்டினியூ பண்ணுவோம். Stay tuned. படுத்தே விட்டானையா ஆஸ் யூஷுவல்.
என்னென்னமோ பண்ணுறான், திடீர்னு ரெவெல்லாம் பண்ணுறானே.
இல்லை சார் இதுக்கு மேட்டுப்பாளையம் தான் சார், அதனால் நிறைய டைம் வந்திருக்கோம், எங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது சார். இந்த ஒரு டைம் மட்டும் விட்டிங்கன்னா ஏன்னா கொஞ்சம் பர்மிஷன் வாங்க இத்தனை வெஹிக்கிள் வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது சார். இப்போ எங்கே சார் பெர்மிஷன் வாங்குறது? எங்கே சார் எங்கே வாங்கணும் சார் பெர்மிஷன்? கலெக்டரேட்டில் பேசி இத்தனை வெஹிக்கிள் இருக்குது